ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். ஹாப்பி பொங்கல் எல்லாருக்கும். என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? இன்றைக்கி வந்து நம்ம இந்த லவ் பேர்ட்ஸ் பற்றி பார்க்க போகிறோம். நம்ம லவ் பேர்ட்ஸு புதுசாக வாங்கியிருக்கேன். பாட் செட் பண்ணியிருக்கேன். பார்த்தீங்கன்னா இப்போ தான் பாட் அக்சஸ் பண்ண ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்கு. மேபி 1 or 2 days வந்து கிளிக் பண்ணிடுன்னு நினைக்கிறேன். ஃபீமேல் நல்லா அட்டாச்மெண்ட்டாக இருக்குது. பார்த்திங்கன்னா எல்லோ க்ரீனிஷ் கலந்த மாதிரி கலரு, நல்ல கலரு. நம்ம சிக்ஸு வந்து நல்லா சூப்பராக இறங்கும் இதில். சில பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, பாட் வந்து ஒரு பாட் கட்டலாமா இல்லை 2 பாட் கட்டலாமா கேஜிக்குன்னு கேட்குறாங்க. ஒரு பாட்டே போதும் என்ன கேட்டால். ஏன்னா அது வந்து எக்கு லே பண்ணிவிட்டு சிக்கு இறங்கினதுக்கப்புறம் 22 days வந்து சிக்கு அவுட் பண்ணதுக்கப்புறம் திரும்ப அகைன் எக்கு வைக்கும். அது வந்து அதே பாட்டிலே வைக்கும், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. அது நம்ம அந்த சிக்கை வந்து பிரித்து எடுத்துடணும். ஒரு 30 days 35 days பிரித்து எடுத்துடணும். எடுத்துட்டோம்னா அது அடுத்த எக்கை வந்து ஹேட்ச் பண்ண ஆரம்பிச்சிடும். அது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ கொத்தமல்லி தான் கொடுத்துருக்கேன். நல்லா ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுதுங்க கொத்தமல்லியை. ஆமாம், இது வந்து ஃபஸ்ட்டு ஹேச்சிங்லேயே வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 6 வந்து கண்டிப்பாக இறங்கும். 4 to 6 சிக்கு கண்டிப்பாக நமக்கு கிடைக்கும். 4 to 6 கிடைக்கும். அது இல்லாமல் நமக்கு இது வந்து கால்சியம் மெயினாக கொடுக்கணும். இந்த பேர்ட்ஸுங்களுக்கு பார்த்தீங்கன்னா கால்சியம், இந்த கடல் நுரை அப்படின்னு சொல்லுவாங்க, அது கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம இந்த முட்டை ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வெயிலில் காய வச்சு அதை நொறுக்கி அதோட தீவனம் இருக்குது பாருங்கள், அதில் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். அது நல்லா கால்சியம் வந்து மெயினாக பார்த்திங்கன்னா ஃபீமேலுக்கு தான் அதிகமாக தேவை. ஏன்னா எக்கு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக வைக்கும். அது இல்லாமல் நிறையா எக்கு லே பண்ணுறதுக்கு வந்து நமக்கு வந்து கால்சியம் தான் மெயினாக தேவை. அது இல்லாமல் வந்து ஃபுட்டு என்ன கொடுக்குறதுன்னு சொல்லி சில ஃப்ரெண்ட்ஸ் கேட்குறாங்க. கோதுமையை ஊற வச்சு கொடுங்க. அதுக்கப்புறம் தெனை எப்போவும் நார்மலாக அதை வச்சுருங்க. தெனை தான் அதோட உயிரே, பேர்ட்ஸோட உயிரே தெனை தான், உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் கொத்தமல்லி நிறையா கொடுங்க. அது வந்து ப்ரீடிங்கோட அந்த இதை என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும், இம்ப்ரூவ் பண்ணும் ப்ரீடிங்கை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோளம் இருக்குது பாருங்கள், சோளக்கருதுன்னு சொல்லுவாங்கள்ல, பேபி கார்ன், அது கொடுங்க. அது ரொம்ப விரும்பி சாப்பிடும். அது நல்லா அது சத்து. அப்புறம் பார்த்திங்கன்னா பீட்ரூட், கேரட்டை வந்து துருவி கொடுக்கலாம். அது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட கொடுக்கலாம், நல்லது அது. ஆமாம், ஃபுட்டெல்லாம் ஹெல்த்தியாக கொடுத்தீங்க அப்படின்னா நம்ம சிக்ஸ் வந்து நல்லா ஹெல்த்தியாக கிடைக்கும். அதே மாதிரி வந்து சிக்கு வந்து நமக்கு வந்து நான் வெளியில் ஹேட்ச் ஆனதுக்கப்புறம் ஃபீடிங்கை வந்து நம்ம அதிகப்படுத்தணும். வெறும் தெனை மட்டுமே கொடுத்தா போதும்னு சில பேர் நினைக்கிறாங்க. அதான் நம்ம பண்ணுற தப்பு. நல்ல ஃப்ரூட்ஸு, மாதுளம்பழம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் கீரை வகைகள் கொடுக்கலாம். பீட்ரூட், கேரட் கொடுக்கலாம். கோதுமை கொடுக்கலாம். நமக்கு சிக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஜோடியை வச்சே வந்து நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 பேரை வந்து நம்மளால் உருவாக்க முடியும் ஒரு 2 yearsக்குள்ளே. அந்த அளவுக்கு இதோட ப்ரீடிங் கெப்பாசிட்டி அதிகம். மற்ற பேர்ட்ஸோட லவ் பேர்ட்ஸோட ப்ரீடிங்கிறது வந்து ரொம்ப அதிகமான லெவல். ஸோ இதை வந்து சின்ன லெவலில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி இதை வச்சே நீங்கள் டெவலப் பண்ணணும். இப்போ ஒரு கேஜி வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 300, லவ் பேர்ட்ஸ் ஒரு 300 வாங்குறீங்கன்னா 600. இந்த 600 வச்சு அதை எக் லே பண்ணி சிக்கு கிடைச்சதுக்கப்புறம் அந்த சிக்கை சேல்ஸ் பண்ணி அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுங்கள். இதை நான் என்ன சொல்கிறேன்னா, சின்ன லெவலில் வந்து எக்கனாமிக்காக நம்மள்கிட்ட ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறவங்க ஒரு 600 செலவு பண்ணி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கனாலே போதும். ஒரு பேரு 100 பேராக மாறிடும். உங்களுக்கு ஒரு சைடு இன்கம், வீட்டுக்கு ஏதாவது செலவுக்கு ஏதாவது வாங்குறது போகிறப்ப பெட் ஷாப்பில் அதை நீங்கள் சேல்ஸ் பண்ணலாம். இல்லை ஏதாவது எத்தனையோ சமூக வலைதளங்கள் இருக்குது, அதுலேயும் நீங்கள் ஆட் வந்து போட்டு சேல்ஸ் பண்ணலாம். பண்ணி உங்களோட செலவுக்கு வந்து நீங்கள் வந்து மெயின்டைன் பண்ணிக்கலாம். நிறைய யூஸ்ஃபுல்லான தகவல்களை வந்து நான் உங்களுக்கு தரேன். நம்மளோட சேனலில் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாப்பி பொங்கல்.